போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ ஐடியா வந்ததோ இல்லையோ கால்லேருந்து ரத்தம் வந்ததுன்னு சொல்லிட்டு அதை வீடியோ நீங்கள் பார்க்கலாம். நான் போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். ஹலோ, வெல்கம் டு சிம்பிளி ஸ்பீக்கிங். நான் உங்கள் சிம்பிளி ஸ்பீக்கர் நினைச்சேன். ஆமாங்க, இல்லை என் காலில் ரத்தம் வந்து தெரிஞ்சுக்கணுமா? அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. வேகமாக நடந்துட்டு இருந்தேன். யோசிச்சுக்கிறேன், பேர் வெளியில் ரொம்ப வேகமாக நடந்துட்டேன் போல. கீழே என்ன இருக்குன்னு கவனிக்காமல் போயிட்டு டாய்ஸ் இருக்கும்ல, விளையாட்டு வச்சாமா, அது மேலே காலை வச்சு உடஞ்சி போய் காலில் குத்தி ரத்தம் வர ஆரம்பிச்சிச்சுங்க. அதுக்கு சரியாக திட்டு வாங்கினேன். அது ஒரு பக்கம். என்னடா இதுக்கப்புறமாவது எதுவும் யோசிக்கலாமான்னு பார்த்தேன். எங்கள் வீட்டில் வேகமாக நடக்காத, ஒன்றும் நீ ஒன்று பண்ண வேணா உட்காரு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதே மாதிரி பல விஷயம் நடந்ததுங்க. யோசிக்கிறேன் பெருவெளியில். நீங்கள் கூட இப்போ யோசிக்கலாம், என்னடா என்னமோ சொல்கிறேன்னு சொல்ல போகிறேன்னு நினச்ச இதை போய் சொல்லிகிட்டு இருக்கான் அப்படின்னு. அதான் ஃபஸ்ட்டே சொன்னீங்க, சிம்பிளி ஸ்பீக்கிங் சொல்லிட்டு. அதான் டடா, அந்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் நான் உங்கள் சிம்பிளி ஸ்பீக்கர் நினைச்சேன். நீங்கள் கேட்டுருக்கு சிம்பிளி ஸ்பீக்கிங்.